ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கார்டனிங் அண்ட் கண்டென்ட் கிளப். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஜஸ்ட் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஏரியாவில் ஓல்டு வாஷர்மேன் பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம காற்றோட ரெயினுங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் வந்த இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா கார்டனில் வந்து ஹெவியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சரிஞ்சு போச்சு. ஸோ ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் நிமித்திட்டேன். இன்னும் கொஞ்சம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. ஒரு அடினியம் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே அப்படியே வேரோடு சாய்ச்சி போட்டுருச்சு, பார்த்துருப்பீங்க இனிஷியல் ஸ்டேஜில். ஸோ இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி கல்லின்னு சொல்லுவாங்க, அது மேலே சாஞ்சிருக்கு. ஸோ என்னென்ன அடிபட்டிருக்குன்ட்டு நைட் எனக்கு வியூ ஆகல. ஸோ காலையில் தான் பார்த்திங்கன்னா மறுபடியும் விசிட் பண்ணோங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அடினியமாக வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிருக்கு. செம காற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஏரியாவில் எப்படி இருந்ததுன்னு தெரில, பட் இங்கே சென்னை ஓல்டு வாஷர்மேன் பேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரியான காற்று, செம ரெயின். பாருங்களேன், பிரேம்லா மைக்ரோஃபில்லா வந்து பார்த்திங்கன்னா வேரோட வெளியே தூக்கி போட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ அதை மறுபடியும் நிற்க வைக்கிறதுன்றது ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கணும். மார்னிங் தான் அதை வந்து செக் பண்ணணும். ஸோ செம காற்றுங்க. என்னால் வந்து பார்த்திங்கன்னா பால்கனி கதவே ஓப்பன் பண்ண முடியல, அவ்வளோ ஹெவியாக இருந்தது. பயங்கரமான ரெயினாக இருந்தது. ஸோ இப்போ பாருங்கள், ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியன் ஃபைக்கஸும் வந்து பார்த்திங்கன்னா கீழே சாஞ்சு தான் இருந்தது. ஸோ எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதில் என்ன ஒன்று பார்த்திங்கன்னா, நான் ரெயின் வராதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி சில ப்ரூனிங்கும் நான் பண்ணியிருந்தேன். அது என்ன போகுதுன்னு தெரியல. ஸோ அந்த சடன் ரெயின் வந்து வந்ததுன்னா பார்த்திங்கன்னா அடீனியமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சடன் சர்ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஞ்சு கிடக்குது. ஸோ அதையும் எடுத்து வச்சாச்சு. ஸோ இதனால் என்ன இம்பேக்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி இந்த அடீனியம்மை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா, இந்த காடெக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ராட் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா, நீங்கள் உடனே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிகாஷனாக இந்த சாஃப் ஃபங்கிசைடு இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் குழம்புக்கு போடுற மஞ்சப்பொடி எடுத்து தண்ணியில் கலந்து நீங்கள் போட்டுருங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான். ஸோ பாருங்கள், வெளியில் மண்ணோட வெளியில் வந்து கிடக்குது. ஸோ இதை எடுத்து வைக்கணும். என்னால் கேமரா ஹேண்டில் பண்ண ரெண்டுமே ஒரே நேரத்தில் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன் ஆக்சுவலாக, மண் கீழே விழாமல். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 2 வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேக் பிளான்ட்டு ஆல்மோஸ்ட் கீழே விழுந்திருக்கும். லக்கிலி நாங்கள் டை பண்ணியிருந்ததால் அதனால் ஒரு இம்பேக்டும் ஆகலைங்க. தேங்க்யூ.